முள்ள முறுக்கு கோணல வருதுல்ல. முள்ள ரமணி, முறுக்கு சுத்த வேற வழியா இல்லையா? மிஷின் இருக்கு, வாங்கணும். அம்மா காலத்துல தட்டு சுத்தாது, கை தான் சுத்தும். உங்க அம்மா காலத்துல ஆட்டுக்கள் தான் சுத்தும், உரல் அப்படியே இருக்கும். இப்போ கிரைண்டர்ல அப்படியா, உரல் தான் சுத்துது, ஆட்டுக்கள் அப்படியே இருக்கு. ஓ, ஏன் தான் இந்த தீபாவளி வருதோ எல்லாரையும் டயர்ட் ஆக்கி டென்ஷன் பண்றதுக்குன்னு லிட்டரலா நீ என்ன பொம்பரமா ஆட்டி வைக்கிற. போதும்.